என்னது அது? அப்பாட்ட வந்து படுத்துக்கின்னு ஆடு செல்லம் இது. அப்பாட்ட வந்து கொஞ்சம் வச்சுன்னு இருக்கு. அப்பா கொஞ்சம் இருந்தா அழகா படுத்துன்னு இருக்கணும். ஏ செல்லுக்குட்டி, ஆடு செல்லம் இது. எப்படி தூங்குது? அப்பாட்ட வந்து தூங்கிட்டீங்களாடா? அப்பாட்ட வந்து தூங்கிட்டீங்களாடா செல்லம்? இங்கே பாருங்க, என்ன சவுண்ட் ஸ்லீப்பாக தூங்குது. என்ன அழகா அப்பாவும் குட்டி பையனும் தூங்குறாங்க பாருங்க. என்ன அழகா 2 பேரும் சவுண்ட் ஸ்லீப்பு. 2 பேரும் அழகாக செல்லமாக தூங்கிட்டு இருக்காங்க.